ஹலோ வியூவர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா போட்டோட பாஸ்ஹெட்ஸ் 242 இன்-இயர் ஒயர்டு ஹெட்ஃபோன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வரீங்கன்னா மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒன்றும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் வந்து அந்த பாஸ்ஹெட்ஸ் 242. ஸோ பாக்ஸ் எல்லா போட்லேயும் தர்ற மாதிரி அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளோட ஹெட்ஃபோன். இந்த ஹெட்செட் வந்து மொத்தம் 6 கலரில் அவைலபிள். ப்ளூ கலர் இருக்குது, ஆக்டிவ் பிளாக் இருக்குது, நியான் க்ரீன் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, ரெட் இருக்குது, ஸ்பிரிட் லைம் அப்படின்னு ஒரு கலர் இருக்குது. ஸோ நான் வச்சுருக்கிறது வந்து ஆக்டிவ் பிளாக். ஸோ இதில் வந்து 3.5mm ஜாக் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரென்த் ரெசிஸ்டன்ட் கேபிள் கொடுத்துருக்காங்க. ஏதாவது இந்த ஸ்பெஷலாக வந்து இது வந்து ஒர்க் அவுட்ஸ் போகிறப்போ வந்து ஹெட்செட் யூஸ் பண்ணிட்டு பண்ணுவாங்களா, அதுக்காக வந்து ஸ்பெஷலி டிசைன் பண்ணது. ஸோ நம்ம இந்த ஹெட்செட் பார்த்தோன்னா யூஸ்வலாக கொடுக்குற பேப்பர் ஒர்க்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு IPX4 ஸ்வெட் அண்ட் வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் இதில் இருக்குது. இது வந்து iOS ஆர் ஆண்ட்ராய்டு ரெண்டுலேயுமே சப்போர்ட் ஆகும். ஏன்னா 3.5mm நாக்ஸ் கேபிள் தான் இதில் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஏர்பட்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் கிளிப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஹெட்செட் வெளியே எடுத்துடலாம். இதில் வந்து ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது, இன்லைன் மைக்கோ இருக்குது இதில். ஸோ உங்களுக்கு வந்து இது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நான் வந்து ரொம்ப வருஷமாகவே போட் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன், வேறு எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். அண்ட் OnePlus வந்து நெக் பேண்ட் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதோட ஃபினிஷ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. அண்ட் இதோட பேஸ் குவாலிட்டி அப்படின்னு பார்க்கல ரொம்பவே சூப்பராக இருக்குதுன்னு சொல்லணும். ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நம்ம இதில் கேட்கும் போதே நல்லா ஒரு கிறிஸ்ப் அண்ட் கிளியராக இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஃபிட்ஸ்க்கு கொடுக்குறதுனால இதோட ஒயர் கேபிள் குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. இதில் வந்து மைக் கொடுத்துருக்காங்க, வால்யூம் அப் டவுன் கீ கொடுத்துருக்காங்க, ஆன்சர் பண்ணுறதுக்குள்ள ப்ளே பாஸ் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து 14 grams. ஸோ இதில் வந்து 10mm டிரைவர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ஆடியோ குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அட்டகாசமாக தான் இருக்கும். இந்த பட்ஜெட் செக்மெண்ட்க்கு வந்து இந்த ஒயர்டு ஹெட்ஃபோன் வந்து நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. குவாலிட்டி வைஸும் சரி, அதோட பேஸ் குவாலிட்டியும் சரி, அதோட சவுண்ட் குவாலிட்டி, நாய்ஸ் கேன்சலேஷன் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து ஒர்த் ஃபார் மணி தான். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹெட்செட் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஹெட்செட் கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். இது இல்லைன்னா இதோட கம்மி ரேட்டில் வந்து இன்னொரு ஹெட்செட் ஒன்று இருக்குது, போட் பாஸ்ஹெட்ஸ் 100. அதுவும் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் அதோட இது வந்து கொஞ்சம் குவாலிட்டி வைஸ் கொஞ்சம் நல்லா இருக்குது. அண்ட் சவுண்ட் வைஸும் சூப்பராக இருக்குது, அதுவும் சவுண்ட் நல்லாயிருக்கும். ஸோ இந்த இது வந்து ரொம்பவே ஒரு அட்டகாசமான ஒரு ஹெட்செட் தான். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு அன்பாக்சிங் வீடியோவோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.